வணக்கம் மை டியர் மக்களே, வெல்கம் டு கலாட்டாவுலகம். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி டேட் பார்த்தீங்கன்னா October 16, 2022. நம்ம கோப்ரோ வாங்கி ஃபஸ்ட்டு மோட்டோ விளாக் வந்து இனி தான் எடுக்கிறோம். மழை வேறு வருது, கிளைமேட் வேறு நல்லா இருக்குங்க. ஆக்சுவலி வந்து இப்போ நான் எங்கே போயிட்டுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, எப்போவுமே வந்து மைண்ட் வந்து கொஞ்சம் எஃப்யூசிக்கேவாக இருந்தால் ஒரு பிளேஸுக்கு போவேன். ஸோ அங்கே தான் வந்து நான் இப்போ வந்து போயிட்டுருக்கேன். இந்த மழைக்கு முன்னாடியே வந்து அங்கே போயிடணும்னு பார்த்துருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இந்த கோப்ரோ வந்து கரெக்டாக ஒர்க் ஆகுதா இல்லையா, ஸோ வாய்ஸ்லாம் கரெக்டாக கிளியராக கேட்குதா, வீடியோ வந்து கிளியராக இருக்கா, அந்த ஒரு டெஸ்டிங் பர்பஸ்க்காகவும் வந்து போயிட்டுருக்கேன். ஓகேங்களா. ஆக்சுவலி வந்து இது என்ன பிளேஸ்னு பார்த்தீங்கன்னா திருத்தணிங்க. திருத்தணிலேருந்து ஷோலிங்கூர் போகிற வழியில் வந்து ஒரு பிளேஸ் தான் வந்து இப்போ நம்ம அந்த ரோட்டெலாம் வந்து போயிட்டுருக்கோம். போவோமே, அங்கே தான் வந்து நான் எப்போவுமே போயிட்டு மைண்ட் ரிலாக்ஸ்டாக இருக்க ஒரு பிளேஸ் சொன்னல, ஸோ அங்கே தான் போய் உட்காருவேன். எதுக்காக அங்கே போனால் மைண்ட் ரிலாக்ஸ் ஆகுது, ஸோ இதெல்லாமே வந்து நீங்கள் அங்கே போனவே வந்து நீங்களே தெரிஞ்சுப்பீங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு பீஸ்ஃபுல்லான இடம் வந்து ஷோலிங்கூர். சைடில் போனீங்கன்னா லெஃப்ட்டில் போனீங்கன்னா பெரிய கடம்பத்தூர். இந்த சைடு வந்து மைண்டு செம்ம ரிலாக்ஸ் ஆகும். ரீசன் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைட் ஃபுல்லாகவே வந்து அக்ரிகல்ச்சர் லேண்ட், ரைட் சைட் ஃபுல்லாகவே வந்து அக்ரிகல்ச்சர் லேண்ட், லெஃப்ட் சைட் பார்த்தா வந்து மவுண்டன். ஸோ நடுவில் போகிறப்போ வந்து அந்த ஃப்ரெஷ் ஏர், ஸோ இதான் வந்து நம்ம மூஞ்சில் படுறப்போ மைண்டு கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாகுங்க. அந்த ஒரு ரீசனுக்காக தாங்க போயிட்டுருக்கோம். அண்ட் நம்ம இப்போ வந்து RX 100 போயிட்டுருக்கோம். ஸோ இந்த RX 100 வந்து நியர்லி 30 years வந்து ஓல்ட் ஆகிடுச்சு. எஸ், எங்கள் அண்ணா வாங்கினது 1992. அதுக்கப்புறம் நம்ம ஓட்டிகிட்டு இருக்கோம். நான் இப்போ பிறகு கூட இல்லை. இந்த ரோட்டில் வண்டி ஓட்டுறதுக்கே சூப்பராக இருக்குங்க. யாருமே வரமாட்டாங்க, நம்ம பாட்டு தனியாக ஓட்டலாம், யாரும் எதுவுமே கேட்க மாட்டாங்க. நீங்கள் நினைக்கலாம் என்னடா ஸ்பீடோமீட்டர் ஓடலையே, வண்டி ரிப்பேரில் இருக்கான்னு சொல்லிட்டு. ஆஃபீஸாக வந்து ஸ்பீடோமீட்டர் வந்து ஓடாது, கேபிள் கட் ஆகிடுச்சு. எதுக்கு அதை ஓட்டிக்கிட்டு வண்டி ஃபாஸ்ட்டாக போகும்னு சொல்லிட்டு போலீஸ்கிட்ட மாட்டிக்கிட்டு அவன் இப்படி அல்ட்ரா லட்சண்டாக இருப்போமே, வண்டியில் வந்து என்ன சொல்கிறது, ஸ்பீடோமீட்ரு இல்லாமல் ஃபாஸ்ட்டு போகிறதுன்னு தெரியாமல் நம்ம அப்படியே போவோமே. அதுக்குன்னு சொல்லிவிட்டு எல்லாமே ஸ்பீடோமீட்டர் கழிச்சு தான் ஓடாதீங்க, மைலேஜ் கண்டுபிடிக்க முடியாது. ஸோ வாய்ஸ் கிளியராக கேட்குதா இல்லைன்னு வந்து அதுவும் எக்ஸாக்டாக தெரியலை. அங்கே போய் செக் பண்ணுவோம். இன்னும் கொஞ்சம் தூரத்தில் வந்து ரீச் ஆகிடலாம். ஸோ இதுதாங்க மலைக்கு கிட்ட போயிட்டே இருக்கும். அந்த இடம் எப்படி இருக்குன்னு கூட தெரியல. அப்புறம் ஆஃபீஸ்லாம் முடிச்சுட்டு ஈவினிங் டைமில் இந்த சைடு வரப்போ இன்னும் சூப்பராக இருக்கும். பார்த்திங்களா, அப்படியே புகையாக கிளம்புது. மழை பெஞ்சு அந்த தலையில் ஹீட்டு படுறதுனால அந்த வருதுன்னு நினைக்கிறேன், எக்ஸாக்டாக தெரியலை. அதான் ரீசனாக இருக்கும். ஓ மை காட். கிட்ட வந்துட்டு இருங்க. எங்கே வலிக்கு விட்டுருமோன்னு பயமாக இருக்குது. மலையில் டயரில் க்ரிப் இல்லை, டயர்லாம் மாற்றணும், வண்டி ரெடி பண்ணணும். 10 வருஷம் எஃப்சி முடியுது. ஸோ ஒரேடியாக பக்காவாக ரெடி பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு அப்படியே வந்து வச்சுக்கிட்டு இருக்கேன். இந்த சைடு வந்து என்ன சொல்கிறது, தனியாக வருது, ரொம்ப ரிஸ்க்கு. நைட் டைமில் ஸ்ட்ரீட் லைட் எதுவுமே கிடையாது. பட் இந்த சைடு வந்து ஷோலிங்கூர் போகிறதுக்கு ஒரு ரூட் இது. ஓகேங்களா, நீங்கள் பாருங்கள், கண்ணுக்கு எட்டுன தூரம் வரையும் யாருமே இருக்க மாட்டாங்க. எப்போனா 1-2 வண்டிங்க வரும். குட்டி அணையாக வந்துடுச்சு. அவ்வளோதாங்க, நம்ம ஸ்பாட்டுக்கு வந்து கிட்ட வந்துட்டோம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து நம்ம அந்த ஸ்பாட்டை வந்து ரீச் பண்ணிவிடுவோம். மலை போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த டேர்னிங் முடிஞ்சால் நம்ம ஸ்பாட் வந்துடுங்க. அங்கே யாருன்னா இருக்காங்கன்னு தெரியலையே. எஸ், இந்த லெஃப்ட் சைடில் தான் நம்ம ஸ்பாட்டு. மேலே ஏறி போகணும். இதுக்கு வழி வந்து இங்கே தான் இருக்கும். ஏதோ புதரில் இருக்குமே, ஐயோ காணுமே வழி. ஃபுல்லெலாம் இதுதாங்க வழி. இங்கே ஒன்று இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் என்ன சொல்கிறது, புதர் வளர்ந்து போயிருக்குங்க. போகுமா, வெயிட் பண்ணுங்கள். வண்டி கொஞ்சம் ஓரம் கட்டிடுவோம். ஓரங்கட்டு சைலாக் பண்ணிவிட்டு போவோம் எப்படி இருக்குன்னு சொல்லிவிட்டு. இதுதாங்க நம்ம RX 100.
பக்கா RX 100, எந்த ஒரு சேஞ்சஸும் இல்லை, எதுவுமே இன்னும் பண்ணவே இல்லை, அப்படி பக்காவாக RX 100 தான் இது. ஸோ இதுக்கு வழி வந்து பார்த்திங்கன்னா இருந்தது, இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதுதான். ஐயோ மொபைல் மறந்துட்டேன் பைக்கில். நிறைய வாட்டி பைக்கு இதெல்லாம் வந்து பைக்கிலே விட்டுறேன், நிறைய வாட்டி விட்டுறேன். ஒருவாட்டி சென்னையில் அப்படி தாங்க விட்டுட்டு போயிட்டேன், ரொம்ப தூரம் போயிட்டேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஐயோ மொபைல் வந்து பைக்கிலே விட்டுட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு திருப்பியும் போயிட்டு எடுத்துகிட்டு வந்தேன். வாய்ஸ் வந்து உங்களுக்கு கிளியராக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதுக்கு ரூட் வந்து இங்கே பாம்பு கீம்பு எதனா இருக்க போகுது. எஸ், இதுதான் வந்து ரூட்டு. இதுங்க தள்ளிப்போம். ஐயாப்பா, பாம்பு கீம்பு எதுவும் இருக்கக்கூடாது. வந்துட்டோம். எஸ், ஆல்மோஸ்ட் வந்துட்டோங்க. இதுதான் வந்து அந்த பிளேஸ். ஓகேங்களா, இதுதான் வந்து அந்த பிளேஸு. பாட்டில் எல்லாம் உடச்சி போட்டிருக்காங்க. மூச்சு வாங்குதுங்க. அது இருக்க பாருங்க அந்த ஸ்டோன். ஸோ அந்த ஸ்டோன் மேலே தான் போய் வந்து உட்காந்துட்டு மேலேருந்து கீழே வியூ பார்த்தோன்னா செம்ம சூப்பராக இருக்கும். மூச்சு வாங்குது, வயசாயிடுச்சு. ஒரே செகண்ட் இருங்க, போயிடலாம் கிட்ட. டைம் பார்த்தீங்கன்னா 4:55. மலையிலேருந்து ஊற்றுங்க. இது எல்லாமே வந்து மலையிலேருந்து ஊற்று வரும். மவுண்டன். ரொம்ப மூச்சு வாங்குது. ஐயப்பா. ஓகே, ஆல்மோஸ்ட் வந்துட்டோம். இதுதாங்க அந்த வியூ. அழகாக வந்து என்ன பண்ணோன்னா இங்கே உட்காந்துருவேன். ஸோ இங்கே உட்காந்துட்டு ஒரு நிமிஷம் மூச்சு வாங்குது. ஸோ இதுதாங்க அந்த வியூ. ஸோ இங்கே வந்து உட்காந்துருவேன். ஸோ உட்காந்துட்டு வந்துட்டு அப்படியே சுற்றி வந்து பார்த்தோன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் க்ரீனிஷாகவே இருக்கும். மைண்டு வந்து செம்ம ரிலாக்ஸ்டாக இருக்கும். அந்த ஒரு ரீசனுக்காக தான் வந்து இந்த வியூவில் வந்து நான் வந்து உட்காவேன். நீங்கள் பாருங்களேன், அப்படியே எங்கே பார்த்தாலும் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் க்ரீனிஷ். ஸோ அண்ட் தென் பார்த்தீங்கன்னா உட்காந்துட்டு பேர் பார்த்தீங்கன்னா மைண்ட் வந்து உட்காந்து மேக்ஸிமம் படுத்துருவோம் அந்த ஸ்டோன் மேலே. ஸோ மைண்ட் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ரிலாக்ஸ்டாக இருக்கும். இங்கே யாருமே வந்து வரமாட்டாங்க, ஏன்னா வந்து கீழே தான் போயிட்டுருப்பாங்க. இங்கே ரோடு தெரியும்னு நினைக்கிறேன். நம்ம பைக் அங்கே நிற்க வச்சுருக்கோம். ஸோ அங்கே நிற்க வச்சுட்டு நான் வந்து இங்கே உட்காந்துருவேன். ஒரு 1 hour 1.5 hour மேக்ஸிமம் 2 hours கூட இங்கே வந்து ஸ்பெண்ட் பண்ணிவிடுவேன். ஒரு 4 o'clock போல் கிளம்பி வருவேன். ஸோ கிளம்பி வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு மைண்ட் ரிலாக்ஸ் பண்ணிட்டு ஃபோன் யூஸ் பண்ண மாட்டேன், எதுவுமே யூஸ் பண்ண மாட்டேன். அப்படி இன்கேஸ் ஃபோன் யூஸ் பண்ணுறதுனா கூட அந்த நம்ம மைண்ட் ரிலாக்ஸ் சாங் ஒன்று இருக்குதுங்களா, ஸோ அதை வந்து போட்டு விட்டுருவேன். ஸோ போட்டு விட்டு அங்கே உட்காந்துருவேன். அவ்வளோதான் இந்த மைண்ட் ரிலாக்ஸான ஒரு இடம். நீங்கள் உங்கள் எல்லாருக்குமே வந்து அந்த மாதிரி வந்து ஒரு ஸ்பாட் இருக்கும். நம்ம அந்த இடத்துக்கு போனால் வந்து மைண்ட் வந்து கன்ஃபார்மாக வந்து ரிலாக்ஸ்ட் ஆகிடும் சொல்லிவிட்டு, அந்த மாதிரி ஸ்பாட் வந்து உங்களுக்கு எங்கன்னா இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம வீடியோக்கு வந்து லைக், கமெண்ட், சப்ஸ்கிரைப், ஷேர் எல்லாமே பண்ணுங்கள். இன்னொரு ஸ்பாட் இருக்குது. ஸோ அதுக்கு வந்து நம்ம இன்னொரு நாள் வந்து போகலாம். அண்ட் கோப்ரோ வந்து வாங்கியிருக்கோம், டெஸ்ட் பண்ணுறோம், எப்படி இருக்குன்னு தெரியல. ஸோ இந்த வீடியோலாம் வந்து ஒன்றா மெச் பண்ணி போடலாம். அதுவும் வந்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். டேக் கேர். மழை வந்துகிட்டே இருக்குது. பாய். வேறு என்ன சொல்கிறது, அவ்வளோதாங்க. பாய்.